இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு வந்து சளி அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் நீங்கள் கஷாயம் வச்சு வீட்டில் வந்து குடிங்க. உண்மையிலே சளி வந்து ரிலீஃப் ஆகும். இப்போ அதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். பனங்கண்டு, அடுத்து இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து மஞ்சத்தூள், அடுத்து மல்லி, அடுத்து வந்து மிளகு, திப்புளி, அடுத்து வந்து துளசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீட்டில் வந்து நம்ம எப்பயும் போல் நார்மலாக வீட்டில் வந்து கஷாயம் பண்ணி டெய்லி ரெகுலராக குடிச்சிங்கன்னா சளி உண்மையிலே நீங்கள் வந்து உண்மையிலே சரியாகும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கஷாயம் வச்சு பனங்கண்டு வந்து நிறைய ஒரிஜினல் பனங்கண்டு வாங்கிக்கோங்க. இது வந்து நார்மல் பனங்கண்டு தான். நீங்கள் வந்து சின்ன பிள்ளைக்கு கொடுத்தா சளி வந்து மோஷனில் வந்து வெளியேறும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உண்மையிலே சளி வந்து ஒரு 4 நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்க உண்மையிலே சளி வந்து ரிலீஃப் ஆகும். இப்போ வந்து எப்படி இப்போ எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டு கஷாயம் மாதிரி காய்ச்சி மஞ்சள் தூள் வந்து சளியை உண்மையிலே ரொம்ப முறிக்கும். அதனால் நீங்கள் பாலில் காய்ச்சி குடித்தாலும் மஞ்சள் தூள் லேசாக போட்டுக்கோங்க. அடுத்து துளசி, அடுத்து திப்புளி, மிளகு, பனங்கண்டு. சுகர் நீங்கள் சேர்க்காதீங்க, பனங்கண்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம இப்போ கொதிக்க வச்சு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு 1/2 டம்ளர் வர மாதிரி டெய்லியும் ரெகுலராக நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சளி நீங்கும். பிடிச்சிருச்சு. இந்த மாதிரி நான் வீட்டில் வந்து ரெகுலராக கஷாயம் வச்சு குடிக்கிறேன். நல்லா கொதிக்க விடுவோம். வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே 100% வந்து சளி நீங்கும். சளி பிடிச்சிலேருந்து நீங்கள் 4 நாளைக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து சளி தொந்தரவுலேருந்து நீங்களாம். சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கும்போது எல்லாத்தையும் இதை விட கொஞ்சம் எல்லாத்தையும் கம்மியாக எல்லாத்தையும் பண்ணி கொடுங்க. இதோட வந்து 1 ஸ்பூன் ஒரிஜினல் தேன் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்திங்கன்னா ரொம்ப சளி நீங்கும். கண்டிப்பாக கொதிச்சு வந்தபடி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ வடிகட்டி குடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் யூஸ்ஃபுல்லான தகவல் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் கண்டிப்பாக. ஓகே, நன்றி.